ஷீலு கிச்சன்லேருந்து மாங்காய் ரசம் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பாதி மாங்காய் எடுத்து நான் தோல் சீவி வேக வச்சுக்கிறேன். வேக வச்சுட்டு வந்துட்டு ரசம் வைக்கலாம். மாங்காய் ரசத்துக்கு மாங்காய் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மாங்காயை இப்போ மாங்காய் ரசம் வைக்கிறதுக்கு மிளகு பொடி 1 ஸ்பூனு, ஜீரக பொடி 1 ஸ்பூனு, பெருங்காய பொடி 1 ஸ்பூனு, ரசப்பொடி 1 ஸ்பூனு, மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூனு, 2 கட்டி பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை இடித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தாளிப்பை பார்த்துடலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும் நல்லா. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துருவோம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரியுது. இதில் சீரகம் ஒரு பிஞ்சு, மிளகு 5-6 மிளகு, 5-6 வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு வத்தலை கிள்ளி போடுறேன். இப்போ நம்ம இடித்து வச்ச வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டு விட்டுருவோம். இதை வதக்கிடுவோம். நல்லா ஒரு வதக்கி விட்டுருவோம். இதோட பழுத்த தக்காளி பொடியாக நறுக்குனது, நம்ம எடுத்து வச்ச பொடியெல்லாம் சேர்த்துடுவோம். நல்லா வதக்கிடுவோம். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு வதக்கணும், கருவக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு தான் போடுறேன். ரசத்துக்கு தேவையான அளவு போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நம்ம மாங்காய் வேக வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு கிளறிடுவோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சுடு தண்ணி தான் சேர்க்கணும். கொதிக்கிற தண்ணி தான் சேர்க்குறேன் ரசத்துக்கு. நம்ம புளிப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம்னோ. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும் புளிப்பு. அவ்வளோதான். மாங்காய் ரசம் நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மாங்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் மல்லி இலை பிச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு விட்ருவோம். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து மாங்காய் ரசம் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.